கிராமத்து விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்து பக்கத்தில் வேடஸ்னூர் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய 20 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு மாட்டுப் பண்ணையை பார்வையிடுவதற்காக வந்திருக்கோம். இங்கே வந்து சிந்து மாடுகளை வச்சு இவங்க வெற்றிகரமாக லாபகரமாக நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாங்க. வாங்க போய் வீடியோ பார்க்கலாம். வேடசுந்தூர், என் பேர் பஷீர் அகமது. இந்த தொழிலுக்கு வந்து 10 வருஷம், இந்த விவசாய தொழிலுக்கு வந்து 10 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து மாட்டு பண்ணைன்று ஆரம்பித்தோம். மாடும் இருக்கிறது. மாடு பால் கறந்து விற்பனை செய்து வருகிறோம். இங்கே தோட்டத்தில் வளமையாக கடலை போடுறோம், மக்காச்சோளம் வச்சுருக்கிறோம், சோளப்பயிர் மாட்டுக்காக தீவனத்துக்காக சோளம் போடுறோம். மாடு 6 மாடு 4 கண்டுக்குட்டி இருக்குது. கறவை மாடு எல்லாமே சிந்து மாடு. இந்த கறவை மாட்டை பால் கறந்து தெருவில் நாங்கள் சொசைட்டிக்கு ஊற்றுறதில்ல, பாக்கெட் பண்ணி சில்லறையில் விற்று வருகிறோம். அதனால் எங்களுக்கு பிரயோஜனப்படுகிறது. மாட்டு தீவனத்துக்காக சோளப்பயிர் போட்டிருக்கிறோம். நோய் பலதரப்பட்ட இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நோய் வருது. மடி நோய் வருது. இப்போ புதுசாக ஒரு நோய் வந்திருக்குது, தொடை வீங்கிடுது. பால் மடி அதாவது பால் மடி நோயின்னு சொல்ல முடியாது. இப்போ புதுசாக ஒரு நோய் வருது. அது மாட்டில் இந்த புள்ளியாக வந்துடுது. அதுக்காக இப்போ நமக்கு எப்படி புதுசாக கொரோனா வந்துச்சோ அது மாதிரி இப்போ ஒரு நோய் புதுசாக பரவிக்கிட்டு இருக்குது. இல்லை, சினைப்பருவம் வந்து கண்டுக்குட்டி போட்ட பிறகு ஒரு வாரம் இந்த பால் வரும், சீம்பால் வரும். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 7 மாதம் கறக்கலாம். அது பின்னாடி ஒரு வேலையாக்கி அப்புறம் செனை பிடிச்சிருக்கும். 3 மாதத்துலேயே செனைக்கு விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு வந்து 3 மாதம் கறவை இருக்காது. மழை இல்லாத காலத்தில் வெளியிலேருந்து இது வாங்குவோம், வைக்கப்புல் தட்டை வாங்கி வச்சு போட வேண்டிய சூழ்நிலை வரும். என் பேர் சையத் அப்துல் பாரி. நான் BEE கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். நான் பாம்பேயில் 4 வருஷம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி அப்பா அண்ணன் சேர்ந்து இங்கே மாட்டு பண்ணை ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த வேலையை விட்டுட்டு வந்து இப்போ நானும் அண்ணன் எல்லாம் சேர்ந்து இந்த மாட்டு பண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 6 மாடு இருக்குது நம்மள்கிட்ட. 6 மாடு 4 கன்றுக்குட்டி இருக்குது. இந்த தொழில் லாபகரமான தொழில் தான். ஆனால் நம்ம கரெக்டாக பார்க்கணும். இந்த சொசைட்டிக்கு பால் ஊற்றுறதோட இப்போ வீடுகளுக்கு பால் ஊற்றினோம்னா, நம்ம டைரெக்ட் சேல்ஸ் பண்ணோம்னா நல்ல லாபகரமாக இருக்குது. அதேமாதிரி நம்ம தீவனம் மேலாண்மை முக்கியமாக பண்ணணும். அதேமாதிரி அது நோய் தடுப்பு, நோய் இதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டோம்னா இது இல்லை. வருஷம் ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா இது நல்ல லாபகரமான தொழில் தான். இது நல்லா பக்குவமாக பார்த்துக்கணும். மாடை வந்து பார்த்துக்கணும். நல்ல பணியாள் இருக்கணும். நல்ல பணியாள் இருந்து இந்த மாட்டு தொழில் பண்ணோம்னா நல்ல லாபகரமான தொழில் தான் இது. இப்போ நம்ம ஷெட்டு பார்த்திங்கன்னா 20க்கு 60 போட்டிருக்கிறோம். நம்ம கிழக்குலேருந்து மேற்கு திசையில் போட்டிருக்கிறோம். நம்ம இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போ காலையில் இப்போ மாடு பால் கறந்த உடனே மாடை மேய்ச்சல் அமுச்சு விட்டுட்டு ஃபுல்லாக ஷெட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இங்கே தீவனம் போட்டுருவோம். அந்த என்னது கிருஷி மாட்டு தீவனம் அந்த இதெல்லாம் போட்டுருவோம். இதில் தீவனம் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருப்போம். இப்போ மாடு அங்கே மேய்ச்சல் போயிட்டு கூட்டிகிட்டு வந்து இங்கே தண்ணிக்கு விட்டுட்டு திரும்ப இங்கே கட்டிடுவோம். திரும்ப ஷெட்டில் கட்டிடுவோம். நம்ம ஷெட்டில் பக்கத்துலேயே வந்து அது பக்கத்துலேயே பச்சை தண்ணியும் வச்சுருப்போம். அது தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிச்சிக்கிறதுக்காண்டி பக்கத்துலேயே பச்சை தண்ணியும் வச்சுருப்போம். அதேமாதிரி டெய்லி இந்த இது ஊற்றுறோம், இந்த கால்சியம், இந்த சுண்ணாம்பு அந்த இது ஊற்றிடுறது. அதேமாதிரி இப்போ நம்ம பால் மிஷினில் தான் பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பால் மிஷினும் நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். ஃபுல்லாக கரெக்டாக க்ளீன் பண்ணிடுவோம். கிளிசரின் அந்த இதெல்லாம் பொடியெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். நம்ம இப்போ மாடை எப்படி பார்க்கணும்னா, ஃபுல்லாக காலையில் எழுந்திரிச்சதுலேயும் மாடை ஃபுல்லாக கவனிக்கணும். அது எத்தனை தடவை ஒரு நிமிஷத்துக்கு அசை போடுது, அது ஒரு மூக்கு வேர்த்துருக்கா, நாங்கள் வேர்த்துருந்துச்சுன்னா நல்லா நார்மலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதேமாதிரி சாணியை செக் பண்ணணும். சாணியை வந்து கழியுதா இல்லை நார்மலாக சாணி போடுதா, காலை வச்சு அமுத்தி பார்த்தோம்னாலே தெரியும். நார்மலாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக இதாக இருக்கும். அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மாடு நார்மலாக இருக்குதுன்னு அர்த்தம். அதேமாதிரி பால் கறக்கும் போது ஃபஸ்ட்டு 4 காம்பியும் கறந்து பார்த்துட்டு பாலை செக் பண்ணணும். செக் பண்ணி தான் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த மிஷின் மாட்டுவோம். செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்னா, பால் எதுவும் கட்டியிருக்கா, மடி நோய் வந்திருக்குதா என்னென்னு தெரியும். இப்போ அதேமாதிரி ஃபுல்லாகவே நம்ம கறந்து விட்டுட்டோம்னா எப்படின்னா எல்லா பாலும் மொத்தத்துக்கு கெட்டு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு பாலை மடியை நல்லா கழுவிட்டு 4 காம்பியும் நல்லா பீச்சி பார்ப்போம். பீச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் மிஷினில் ஊற்றி மிஷின் மாட்டுவோம். மடியில் மிஷின் மாட்டி பால் கறக்க ஆரம்பிப்போம். இப்போ மாடு எப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ வருஷம் ஆனால் இப்போ அதோட ஈத்து கூட அதோட இது வந்து இப்போ பால் குவான்டிட்டி வந்து குறையும். இப்போ நம்ம வந்து இப்போ ஊருக்கு நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டெய்லியுமே ஊரில் தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ சொசைட்டிக்கு அளவு ஊற்றுறதில்ல. இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கோம். பால் பற்றாக்குறை வருதுன்னா எந்த மாடு கம்மியாக கறக்குது அது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு எவ்வளோ கறக்குது, ஒவ்வொரு மாடு ஒரு நாளைக்கு எவ்வளோ கறக்குது, நேரம் எவ்வளோ கறக்குது எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு வருவோம். நம்ம இப்போ செக் பண்ணிடுவோம். சரி, இந்த மாடு நமக்கு பால் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் தீவனம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். எந்த மாடுனால இதாகுதுன்னு அந்த மாடை மாற்றிட்டு வேறு மாடு ரீப்ளேஸ் பண்ணி
இப்போ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி இது பண்ணிக்கிட்டு இருப்போம் நம்ம. இப்போ இந்த ஷெட்டை பார்த்திங்கன்னா மேலே ஆஸ்பெட்டாஸ் ஷீட் போட்டிருக்குது, அதுக்கு மேலே இது கீத்து போட்டிருக்குது, அதுக்குள்ளேருந்து மேலேருந்து ஃபாகர் சிஸ்டம் போட்டிருக்கிறோம் நம்ம. இப்போ வெயில் காலத்தில் எப்படின்னா வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா பால் கறவை குறையும் நமக்கு. இப்போ இந்த ஃபாகர் வந்து இந்த ஃபாகர் போட்டுருவோம். இப்போ 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபாகர் போட்டு விட்டோம்னா அந்த மாடு குளிர்ச்சியாக இருக்கும். மாடு குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டோம்னா பால் கறவை குறையாது, அதே கறவை இருக்கும். அதே மாதிரி அதிக நேரம் வெயிலையும் இருக்கக்கூடாது மாடு. அதனால் மேய்ச்சல் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அங்கே இருந்துட்டு திரும்ப ஷெட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். அதான் ஹீட் அதிகமாக இல்லாத வரைக்கும் மாட்டுக்கு நல்லது, இந்த ரகம் மாட்டுக்கு வந்து நல்லது. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே மேய்ச்சி வளர்த்துருக்கோம். நம்ம மாடுகளை வளர்த்ததில் என்னென்னா கொஞ்சம் அந்த கால்சியம் விட்டமின் குறைபாடுகள்லாம் வந்துச்சு. அதனால் இப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க, அவங்க இது அடர் தீவனம் போட சொன்னாங்க. இப்போ அடர் தீவனம் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ ஃபுல்லாக மேய்ச்சல் முறையிலே வளர்க்குறது அப்படின்னா அது ஒரு ஹாபிக்கு வேணால் வளர்க்கலாம், அது மாதிரி வளர்க்குறது. ஆனால் மெயின் இது மாதிரி கால்சியம் விட்டமின்ஸ் எல்லாம் அதோட பற்றாக்குறை மினரல்ஸ் பற்றாக்குறையெல்லாம் இல்லாமல் வளர்க்கணும். இது மாதிரி கம்பெனி தீவனம் ஏதாவது போட்டு வளர்த்தா நல்லபடியாக இருக்கும். பாலோட குவாலிட்டியும் கூட குவான்டிட்டியும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணோம்னா கன்று வளர்ப்பு பண்ணுறது. இப்போ கன்று வளர்ப்புனா இப்போ நம்ம மாட்டிலையே வர கன்றுக்குட்டியுமே ஃபுல்லாக சினையாக்கி அடுத்த தலையத்து வரைக்கும் வச்சு விற்கிறது, அது ஒரு நல்ல லாபகரமான இது. அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட இப்போ நல்ல கன்றுக்குட்டி வந்து வாங்கிட்டு வந்து நம்ம தீவனம் எல்லாம் போட்டு 1 வருஷத்துக்கு நல்ல இதாகிற வரைக்கும் வளர்த்து அது விற்றோம்னா அது நல்ல கன்று வளர்ப்பு வந்து நல்ல லாபகரமான தொழில் அது. அதே மாதிரி இப்போ நம்ம இங்கே மாட்டு கூட என்ன பண்ணோம்னா வெள்ளாடு செம்மறி ஆடு 4 ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கோழிகளும் இருக்குது, நம்மகிட்ட நாட்டுக்கோழி இருக்குது. நாட்டுக்கோழிக்கு நம்ம எந்த பராமரிப்பு பண்ணோமோ அது நல்லா ஃபுல்லாக மேய்ச்சல் இதிலே நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் நம்ம பண்ணையை பார்த்துக்கிறாரு. இப்போ நான் சொல்கிறத விட இவர் சொல்கிறது வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடு காலையில் எழுந்திரிச்சோடனே மாட்டை தண்ணிக்கு விட்டு காட்டில் கட்டுவீங்க. அப்புறம் காட்டில் கட்டிட்டு 1 மணி நேரம் கிருமிச்சு மாட்டை பிடிச்சிட்டு வந்துடுங்க. அப்புறம் புல்லு சீவம்பில்லு அறுத்து போடுவீங்க. அறுத்து போட்டு அப்புறம் மாட்டை திருப்பி தண்ணி கொடுங்க. தண்ணிக்கு விட்டு அப்புறம் திருப்பி சாணி அள்ளுவீங்க. சாணி அள்ளிட்டு திருப்பி 2:30க்கு பால் கறப்புங்க. பால் கறந்துட்டு அப்புறம் மாட்டை காட்டுக்கு பிடிச்சிட்டு போவோமுங்க. சோளம் போட்டிருக்கிறோமுங்க, கடலை போட்டிருக்கிறோமுங்க, மக்காச்சோளம் நட்டுருக்குறோமுங்க, சேவம்பில்லு வளர்க்குறோமுங்க. கொஞ்சம் இது அந்த புல்லு சேவம்பில்லோட இந்த சோளப்பயிருங்கிறது கொஞ்சம் அந்த சின்னதாக இருக்குமில்லங்க கருப்பு சோளம், அந்த இது கொஞ்சோண்டு போட்டுக்கிறோமுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. நான் தாங்க இந்த பண்ணையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. திருப்பி பால் வந்து அங்கே வேடசந்தூருக்கு அனுப்பிச்சி விட்ருவோங்க. அனுப்பிச்சி விட்டு சாயங்காலமாக மாட்டை திருப்பி பிடிச்சிட்டு வந்து பால் கறந்துட்டு திருப்பி மாட்டை கொண்டாந்து கட்டிட்டு குழம்பு அறுத்து போடுவோங்க. அறுத்து போட்டு அப்புறம் நைட்டு படுத்துக்கோங்க. விடியால எழுந்திரிச்சோடனே 4 மணிக்கு பால் கறப்போங்க, அனுப்பிச்சி விடுவோங்க. மாடு வந்து மடி நோய் வந்திருக்குதா வெள்ளையா அப்படின்னு பார்ப்பேங்க. பார்த்துட்டு திருப்பி சாணி சவுதியை அள்ளுவேன். மாடு வந்து நல்லா கூளம் சாப்பிட்ருக்குதா, தீவனம் எது கம்மி, குருதாளிக்கு போட்டோமா போடலை அப்படின்னு திருப்பி தண்ணியை விட்டு திருப்பி 2 இது லிட்ரு படியில் அளந்து போட்டுங்க தண்ணி கொடுங்க. தண்ணி கூட்டு தாங்க காட்டுக்கு பிடிச்சிட்டு போகிறது. அப்புறம் திருப்பி வந்து மாட்டுகளை பார்த்துக்கிட்டு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க கால் கை பட்டுரும் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி மாட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. மாடு காய்ச்சலா இல்லை மூக்கு வேர்த்து இருக்குதா, இல்லை மடி நோய் இருக்குதா, இல்லை கால் சோறை பிடிச்சிருக்குதா, இல்லை காய்ச்சி அடிக்குதா அப்படின்னா அடிக்க ஒருக்க பார்த்துக்கிட்டு இருப்பேங்க. மதியானமோ காலையிலையோ நைட்டோ ஏந்திரிச்ச நேரம்லாம் பார்ப்பேங்க. மாட்டுக்கு என்னால் ஒன்றுமே பொறுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி நான் அழுதுறேங்க. மாட்டுக்கு என்னால் ஒன்றுனா நான் அழுதுறேங்க. அப்படித்தான் நான் மாட்டுகளை என் பிள்ளை மாதிரி நான் வளர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. என் பண்ண மாதிரி பார்க்குறேங்க. கீழே படுத்துச்சுன்னா சிமெண்ட் தரைக்குங்க. லேசாக கொஞ்சோண்டு இதாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி கழுவலைன்னா மாடு கீழே விழுந்துச்சுன்னா கால் சிறந்து போயிருங்க, கால் அடி விட்டுருங்க. அதுக்கு உடனே டாக்டரை கூப்பிட்டு உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துருமுங்க. அப்புறம் திருப்பி நல்லா போயிடுங்க பார்த்துட்டாருன்னா. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு மாடு ஒன்று 7 லிட்டரு கொடுக்குங்க, இன்னொன்று 13 கொடுக்குங்க, இன்னொன்று 17 கொடுக்குங்க. அதுபோல் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. கன்றுக்குட்டியெல்லாம் நல்லாவே குடிக்க விட்றதுங்க. மடியை கழுவி விட்டு கன்றுக்குட்டியை குடிக்க விட்றதுங்க. கன்றுக்குட்டியை குடிக்குங்க. குடித்தது பின்னாடி தாங்க பால் கறக்கிறதுங்க. எதுவும் கன்றுக்குட்டிக்கு எதுவும் காய்ச்சா தலைவலின்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு டாக்டரை கூப்பிட்டு பார்த்து சரி பண்ணிடுமுங்க. 2 நாளைக்கு ஒருக்கா மாட்டை குளிப்பாட்டோமுங்க. இப்போ வந்து மழை காலம்னால மாடு குளிப்பாட்டலைங்க.
கொஞ்சம் காய்ச்சல் வந்துடும், இல்லைன்னா தலையை வலிக்குன்னு இருக்குது. அதனால் பனி வந்து ஓவராக இருக்குங்க. அதனால் மாட்டை வந்து குளிப்பாட்டலைங்க. இன்னுமேலே கேளுன்னா வெயில் காலங்கும் போது அடிக்கு ஒருக்கா மாட்டை குளிப்பாட்டமுங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சாம்பிராணி புகை, இந்த மஞ்சப்பொடி இதெல்லாம் போடுவோமுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மாடு தீவனம் தின்னதுக்கு பின்னாடி அதை வாடகை கொடுத்து பார்த்துக்கிட்டு இருப்போங்க. அப்புறம் எதனாலும் ஒன்றா இருந்துச்சுன்னா ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவேங்க. ஓனர் வந்து என்னப்பா ஆச்சு என்ன அப்படின்னு கேட்பாருங்க. இப்படி மாட்டுக்கு காய்ச்சங்க, உடனே டாக்டரை கூப்பிடணுங்க, கூப்பிட்டு பார்க்கணுங்க, இப்படி விட்டால் என்னங்க செய்கிறது அப்படின்னா, இந்தா நான் வர சொல்கிறேன், நீ அங்கனே டாக்டர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு, நீ ஊசியை போட்டு எனக்கு சொல்லு அப்படிம்பாருங்க. நான் சொல்லுவேங்க. அவர் சரி பார்த்தாச்சான் பாருங்க, பார்த்தாச்சுங்கம்மாங்க. பார்த்துட்டு சரி சரியாயிருச்சான்னு கேட்பாருங்க. சரியாயிருச்சுங்க மாமா, இப்போ நல்லா இருக்கு மாமா, அந்த மாடு லேசாக கால் வீங்கினது மாதிரி இருந்துச்சு மாமா, அதை சரி பண்ணி விட்டார் மாமா, இப்போ கண்ணுக்குட்டி வந்து கீழே விழுந்துருச்சு மாமா, அந்த கண்ணுக்குட்டிக்கு காலில் லேசாக அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி துணியை சுற்றி விட்டு மருந்து வச்சு கட்டவும் சரியாயிருச்சு மாமா, அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. கொசு வர்றதுக்கு கொசு மருந்து வாங்கி லிட்டரு கணக்கில் வாங்கி அடிச்சிடுவோங்க. இப்போ ஒரு பெரியரை வாங்கி கொடுத்துருக்குறாருங்க. அதை 2 நாளைக்கு ஒருக்கா 1 நாளைக்கு ஒருக்கா கொசு மொச்சிச்சுன்னா அடிப்புங்க. இது 20 கோழி இருக்குங்க. இது சாவை ஒரு 2 இருக்குங்க. ஆடு வந்து வெள்ளாடு வந்து ஒரு 10 உருப்படி இருக்குங்க. செம்பிளி குட்டி வந்து ஒரு 10 இருக்குங்க. அது இப்போ குட்டி போட்டிருக்குங்க, 4 குட்டி போட்டிருக்குங்க. அதை பராமரித்து பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இருக்க கோழிலாம் என்ன கோழி, பெருவடையா சிறுவடையா? சிறுவடை தாங்க, பெருவடையெல்லாம் இல்லைங்க. பெருஞ்சாதி எங்கிட்ட ஒன்றும் கிடைக்கலங்க. இனிமேல் வெயில் கலங்கும் போது பெருஞ்சாதியை வாங்கி விட சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து சோளம், கம்பு, அரிசி, குருணை எல்லாமே கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுமுங்க. கோழிக்கு நேரத்துக்கு தண்ணி வைப்போமுங்க. அந்த சுத்தம் பண்ணி விட்ருவோமுங்க, அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறத அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இதுதான் வந்து எங்கள் தோட்டத்தோட நீர் சேமிப்பு தொட்டி. இருக்க போரில் இருக்க தண்ணியெல்லாம் கொண்டு வந்து இதில் விட்டு அப்புறமா இதிலேருந்து எடுத்து நாங்கள் வேணுங்கிறப்ப பாய்ச்சிக்குவோம். இருக்க 7 போருக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ரஸர் தான் வச்சுருக்கோம். இந்த கம்ப்ரஸரில் வந்து வால்வு ஆட்டோமேட்டிக் சென்சார்ஸ் வச்சுக்கிறதுனால தானாக வேணுங்கிறப்ப மாறி மாறி ஓடிக்கிறோம். சோளம், மக்காச்சோளம், கடலை எல்லாம் போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் மாடுகளுக்கு தீவனத்துக்காக இதோட கொடிகளை பயன்படுத்திக்கிறோம். மிச்சப்படி மேய்ச்சல் போயிட்டு வந்த பின்னாடி சாயந்தரம் நேரத்தில் இதெல்லாம் நாங்கள் ஒரு தொட்டியில் போட்டு வச்சுருப்போம், அதை எடுத்து கொடுத்துட்றோம். நாங்கள் கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், வெங்காயம் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தோட்டம் முழுசாக பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் தான் போட்டிருக்கோம். மொத்தத்தில் போயிட்டுருக்கு. இது வந்து தீவனம் வெட்டுற இயந்திரம். இதில் தான் சின்ன சின்னதாக எல்லாத்தையும் வெட்டி தொட்டியில் போட்டு வெள்ளத்தை கரைச்சி அதில் ஊற்றி மேலே போட்டு அமுக்கி மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நிறைக்கிற நேரத்தில் மழை வந்தனால தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணியெலாம் எடுத்து போட்டு இப்போ இருக்கிறத அறுவடை பண்ணி இதில் போட்டு நிறச்சி மேலே போட்டு பாயை போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ வேணுங்கிறப்ப எடுத்து போட்டுக்குவோம். இங்கே அடிக்கடி கரண்ட்டு போகும், அதனால் ஜென்ரேட்டரும் வச்சுருக்கோம். இவ்வளோ தாங்க நம்ம தோட்டம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிராமத்து விவசாய நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.